மதுரையில் இருக்க திருமலை நாயக்கர் மண்டபத்தை சுற்றி பார்த்து முடிச்சக்கப்புறம் லேசாக பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்படியே வந்து கொஞ்சம் தூரம் போய் தெப்பக்குளம் பக்கத்தில் இருக்க ஒரு பஜ்ஜி போண்டா கடையில் நிறுத்தினோம். அண்ட் அப்படியே ராத்திரிக்காக ஒரு ரோஸ் மில்க் கடை ஒன்று இருந்துச்சு. ஸோ அங்கே போக போகிறோம். ஸோ இந்த ரெண்டும் எப்படி இருந்துச்சு ஏது இருந்துச்சு அப்படின்றது இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. ஸோ முட்டை போண்டா பொடி போட்டது. ஆல்ரைட் கைஸ், ஸோ இப்போ நம்ம வந்து இந்த முட்டை போண்டா பொடி போட்டது ட்ரை பண்ண போகிறோம். அந்த பொடி தான் வேறு லெவல், அப்படியே தூக்குது பொடி, ஆவியெல்லாம் பறக்குது. கொஞ்சம் நவருங்க. ஓ, நான் சின்ன வயசுலேருந்து இங்கே இருந்திருந்தா நானும் தான் சாப்பிட்ருந்துருப்பேன். சுடுது சுடுது சுடுது. நீங்கள் சாப்பிட்ற பீஸாலாம் என்ன டேஸ்ட்? சுடுது. மெல்ல மெல்ல பொறுமையாக பொறுமையாக. நம்ம வந்து சின்ன பீஸாக எடுத்துப்போம். என் நாக்கில் ஏதோ புது சுவையாக இருக்குது. அப்படியே பட்டரை போட்டு விளாவி இருக்காங்க. ஆல் ரைட், நம்ம வந்து பெரியார் பேருந்து நிலையம் பக்கத்தில் இருக்கிற பாதாம் பால் அண்ட் ரோஸ் மில்க் கடைக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பாதாம் பால் அண்ட் ரோஸ் மில்க் கிடைக்கும். ஆமாம், இந்த கடையில் அதுதானே கிடைக்கும். ஸோ பக்கத்தில் வந்து ஒரு சின்ன டீ கடையும் இருக்குது. ஸோ நானும் எங்கள் அண்ணன் இங்கே வந்திருக்கோம். ஸோ இங்கே வித்தியாசமான முறையில் வந்து நம்ம பரிமாற்றம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னது இது? ரோஸ் மில்க் மட்டும் வந்திருக்குது. ஓ, பாதாம் பால் இப்படியா? ஸோ இதுதான் அந்த பாதாம் பாலா? ஸ்ரீ லக்ஷ்மி கிருஷ்ணா பால் வியாபாரம், சூடான பாதாம் பால் மாலை 4 மணிக்கு கிடைக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 10:30 மணிக்கா 11 மணியா? ஐ திங்க் 10:50 இருக்குது. ஸோ 10:50க்கு வந்திருக்கோம். இங்கே வந்து ஒரு பாதாம் பால் அண்ட் வந்து ஒரு ரோஸ் மில்க் அண்ட் வந்து ஒரு பாதாம் பால் வாங்கியிருக்கோம். பாதாம் பால் ஜில்லுன்னு கிடைக்குதோ? ஜில்லுன்னு இருக்குது. ஸோ ரோஸ் மில்க் வந்து நாங்கள் வந்து ஜில்லுன்னு வாங்கியிருக்கோம். பாதாம் பால் வந்து சூடாக வாங்கியிருக்கோம். ஸோ சூடான பாதாம் பால் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ இது வந்து ரொம்ப சூடாலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப ஒரு மிதமான சூட்டில்னு வாங்கல, அந்த டைப்பில் இருக்குது. வேறு லெவலில் இருக்குது, வேறு லெவல். இல்லை வந்து நட்ஸு போட்டிருக்காங்க. அது வந்து கேஷ்யூ தான். அண்ட் ஏதோ ஒரு மாதிரி மொறுமொறுன்னு இருக்குது. அது வந்து சர்க்கரையா இல்லை கேரமில்கா என்னன்னு தெரில. அது தெரில என்ன மேட்டர்ன்ட்டு. ஆனால் நல்லாயிருக்கு. ஓகே, நான் ஏன் இவ்வளோ டயர்டாக பேசிகிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. வயிறு ஒரு மாதிரி பண்ணுதோ. ஆல்ரெடி நிறைய இடத்துக்கு போய் நிறையா சாப்பிட்டுட்டோம். ஸோ இதை அப்படி பார்க் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து ரோஸ் மில்க் ட்ரை பண்ணுவோம். கொஞ்சம் நேரம் இப்படி பார்க் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ இப்போ ஜில்லுன்னு இருக்க ரோஸ் மில்க் என்கிட்ட இருக்குது. ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ டைட்டாலாம் இல்லை. ஐயோ, ஷேக் வெல் பிஃபோர் யூஸ்ன்னு எழுதலை, இருந்தாலும் ஷேக் வெல் பண்ணிக்கிறது நல்லது இல்லையா? அதனால் கபக்கு குபக் கபக்கு குபக். நம்ம கொண்டு ட்ரை திஸ். சியர்ஸ். பால் வந்து ரொம்ப திக்காகவும் இல்லை, ரொம்ப லைட்டாகவும் இல்லை. அந்த வீட்டில் காய்ச்சுவாங்களா அந்த திடத்தில் இருக்குது. ஸோ ஆக்சுவலி இதை குடிக்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுச்சு, இது வீட்டில் குடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் குவாலிட்டி மட்டும் கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது, அவ்வளோதான். இந்த மாதிரி ரொம்ப வந்து ரோஸ் எசன்ஸ் தூக்கலாக இல்லாமல், இனிப்பு தூக்கலாக இல்லாமல், அந்த பால்லாம் வந்து கொஞ்சம் கெட்டியாக இல்லாமல் நல்ல ஒரு பதத்தில் இருக்குன்னு சொல்லலாம். ஆக்சுவலி இது வந்து
பச்சை பாலா காய்ச்சின பாலா எனக்கு சரியா டிஃபரன்ஸ் தெரியல, ஆனால் நல்லா இருக்கு. பேக்கெட் பால் தானே அது? மாட்டுப்பாலா? பசும்பால். இந்த ரோஸ் மில்கோட ரேட்டு வந்து 30 ரூபாய் அண்ட் அந்த பாதாம் மில்கோட ரேட்டு வந்து 40 ரூபாய். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற லோக்கல் கை என்னோட அண்ணன். ஸோ இங்கே வந்து குடிச்சு பார்க்க ட்ரை பண்ண போறாரு. ட்ரை பண்ணிட்டாரு. நான் நிறைய பிடிச்சிருக்கேன். சொல்லுங்க, டிஸ்கிரைப் பண்ணுங்க. இது நல்லா இருக்கும். நீங்க கூட்டிட்டு வந்ததே நான் தான். சரி, அந்த பாதாம் மில்க் அங்கே இருக்கு. யாராவது வேஸ்ட் நினைச்சு குப்பை தொட்டில் போட்டுற போறாங்க. தூக்குங்க அதை. என்னோட ஃபேவரட் எப்பவுமே ரோஸ் மில்க் தான். நாங்கள் நைட் ஷோ முடிச்சுட்டு வந்தால் இங்கே தான் வருவோம். 1 மணிக்கு வந்து பாதாம் பழம் ரோஸ் மில்க் குடிச்சிட்டு போவோம். மதுரை மக்களின் நைட் ஈட்ஸ் இதுதானா? ஒன் ஆஃப் த நைட் ஈட்ஸ். நிறைய கொரோனாலாம் நிறைய கடைகள் இல்லை. ஓ, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த பாதாம் பாலோட கன்சிஸ்டன்சி வந்து ரோஸ் மில்க் கன்சிஸ்டன்சியோட கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இதுலேருந்து அந்த பாதாம் அந்த பாலோட ஃபேட் அதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. பால் ஃபேட்டா அது கரெக்டாக எப்படி சொல்கிறது? பாலாடை ரசமலாய்க்கு சைடில் ஊற்றிருப்பாங்கல்ல, அந்த ஜூஸ்னு சொல்லலாம். ஸோ அது மாதிரி இருக்குது. ஸ்ரீ கிருஷ்ணா பால் வியாபாரம் மதுரை. ஸோ இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பெரியார் பேருந்துக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ இந்த லொக்கேஷனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இதை கவனித்தீர்களா? 24 hour சர்வீஸ்.